ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷிஃப்ரா பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம காக்டைல் சிக்ஸோட அப்டேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீக்லி ஒன்ஸ், அதாவது 7 நாளைக்கு ஒருக்க அதோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிற அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. நம்மளுடைய காக்டைல் 4 எக்கு லே பண்ணுச்சுங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துட்டோம். அதுலேயும் ஒரு சிக் ஹேட்ச் ஆனதை நம்ம காட்டிட்டோங்க. ஸோ மொத்தம் 4 எக்கில் நமக்கு ஹேட்ச் ஆனது மொத்தம் 3 தாங்க. ஒரு எக்கு வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்மளுடைய ஃபீமேல் காக்டைல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எக்கு லே பண்ணுச்சு. ஸோ அதே இடைவெளியில் அந்த டைமிங்லேயும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் சிக்குமே வெளியே வர ஆரம்பிச்சிது. ஸோ நமக்கு 5th டே பார்த்திங்கன்னா 3 சிக்குமே வெளியே வந்துடுச்சுங்க. 2 பேரண்ட்டுமே அதோட பேபிஸ்க்கு நல்லாவே ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. நீங்கள் தம்ப்நெயிலே நோட் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தது ஃபஸ்ட்டு சிக்கு, அடுத்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். அது ஒரு 3rd டே செகண்ட் சிக்கு. ரொம்ப சின்னதாக ஒன்று பார்த்துருப்பீங்க, அதுதான் 5th டே 3rd சிக்குங்க. ஸோ இதோட ஸ்டேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த 2 பேரண்ட்டுமே அழகாக ஃபீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு பேர்டோட இறப்பைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பவுச் மாதிரி இருக்கு இல்லையா, அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நல்லாவே. அது நல்லா பெருசாக எந்த அளவுக்கு அது ஊட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஊட்டுற அந்த ஃபீட் எல்லாமே ஃபஸ்ட் அங்கே தான் போய் ஸ்டோர் ஆகுது. இது பார்த்தோன்னே நாங்களுமே பயப்பட தான் செஞ்சோம், என்னடா இது இப்படி ஊட்டியிருக்கு வெறித்தனமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ப்ரீடர்ஸ்லாம் கொஞ்சம் கேட்டு நாங்கள் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டோம். மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டே பை டே சிக்ஸோட க்ரோத்தை நம்ம வீடியோவில் கேப்சர் பண்ணிட்டோங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டோன்னு தான் சொல்லணும். அந்த 3rd சிக் ஹேட்ச் ஆனதை நம்ம ஒரு 1 hour பிஃபோர் நம்ம பார்த்தோம் உள்ளார. நீங்கள் அந்த 5th டேக்கான வீடியோ கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த க்ரே கலர் பேர்டு இருக்கு இல்லையா, காக்டைல் இருக்கு இல்லையா, அதை அதை போய் பார்த்துட்டே இருக்கும். நாங்கள் நினச்சோம் சும்மா பார்த்துட்ருக்கு போல் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் கவனிக்கல சரியாக. அந்த நேரத்தில் அது ஹேட்ச் ஆகிருந்துருக்கு. அந்த வீடியோ நம்மளால் கேப்சர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதை நோட் பண்ணிங்கனாவே தெரியும். அது அப்படியே ஈரமாக இருக்கும், அதோட ஹேர் எல்லாமே ஈரமாக இருக்கும். அப்போ தான் அது ஹேட்ச் ஆகியிருந்தது. அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா அதோட ஹேர் எல்லாமே நார்மலாக இருக்கும். இந்த தலையில் மட்டும் கொஞ்சம் ஒயிட் கலரில் ஒட்டிகிட்ருக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு கிளச்சுங்கிறனால நம்மளால் பேர்டை போய்ட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு கிளச்சில் கண்டிப்பாக எக்கில் இருந்து எப்படி சிக்கை ஹேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக எடுத்து அப்லோட் பண்ணிடலாம். நமக்கு கிடச்சிருக்கிற எல்லா சிக்குமே எல்லோ கலரில் தானங்க இருக்குது. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னா, எல்லாமே அந்த லியூட்டினோ மாதிரி ஃபீமேல் பேர்டு மாதிரி வரும் போல் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். நாங்களும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த லாஸ்ட் டேயில் பாருங்கள், 7th டேயில் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த ஃபஸ்ட்டு சிக்கோட ஃபெதர்ஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆக ஆரம்பிக்குது, பிளாக் கலரில் வர ஆரம்பிக்குது. ஸோ நம்மளுடைய சிக்ஸ் எல்லாமே என்ன வெரைட்டியாக வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலை. அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறோம். அது என்ன மாதிரியான வெரைட்டியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு 7 டேஸ்க்கான க்ரோத்தை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.